Hi friends, welcome to Santhosh Rooftop Farming. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ரூப்டாப் ஃபார்மிங்கோட வீக் 2க்கான வீடியோ வந்து பார்க்குறோம். ஸோ என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆயிருக்கு, எதெல்லாம் புதுசாக நம்ம மாடிக்கு வந்து என்டர் ஆயிருக்கு, ஸோ இந்த வாரம் என்ன லாஸ்ங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் வீக் நம்ம இந்த பிஜிஎன் வீடியோ எடுத்து ஒரு 2 days கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் இருக்க ஒரு ஃபீமேல் பிஜிஎனுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். அந்த ஃபீவர் வந்து கொஞ்சம் சரியானாலும் மேலே இந்த கீழே ரோமிங் ஏரியாவுக்கு வந்துட்டு மேலே என்ட்ரும் கூட ஆக முடியல. அது அடவு உட்காந்துட்டு இருக்க புறா அந்த ஒயிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்தேன். அதுக்கப்புறம் நார்மலாக ரெடி ஆயிருச்சு, அதுவே ரெடி ஆயிருச்சு. நான் எதுவும் பண்ணல, எனக்கு அதுவே ரெடி ஆயிருச்சு, பிஜின் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ காட்ஸ் கிரேஸ் அது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங் காலையில் க்ளீனிங்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் வந்து வச்சாச்சு. க்ளீனாக தண்ணி வச்சு தீனியெல்லாம் வச்சாச்சு. குட்டி புறாவும் பார்த்துருப்பீங்க எப்படி நீட்டாக வந்து க்ரோத் ஆயிருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த புறா அடை உட்காந்துட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, இதுதான் அந்த இன்னொரு பேர், அதுவும் அடை உட்காந்துட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் கேஜ். ஸோ இந்த புறாவும் பார்த்தீங்கன்னா அடை உட்காந்துட்டு தான் இருக்கு. ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக் நம்ம இந்த வீடியோஸ் நெக்ஸ்ட் வீக்கோட வீடியோ பார்க்கும்போது இவங்க 2 சிக்ஸ் எடுத்திருப்பாங்க. எனக்கு இதில் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் கலரில் வரும்னு சொல்லி ஆசையாக இருக்குது, இந்த கிரேவில் வராது. ஸோ பிஜின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அடை உட்காரணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ மேல் அடை உட்காந்துட்டு இருக்கு. இந்த கேஜில் வந்து ஒரு ஆண் புறா தான் வந்து அடை உட்காந்துட்டு இருக்கு. ஸோ ஷிஃப்ட் மாற்றிக்குவாங்க. பகல் ஃபுல்லாக ஆண் உட்காந்துச்சுன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து பெண் புறா உட்காந்துக்குது. ரெண்டுமே குஞ்சுகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி ரொம்ப நல்லா பார்த்துக்கும், பாசமாக பார்த்துக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து தெரிஞ்சுக்கலாம், பாசத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்பா பாசம்லாம் வந்து இந்த புறாலேருந்து நம்ம எடுத்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முயல் தான். முயல் வந்து இன்னைக்கு நான் கூண்டு ஓப்பன் பண்ணியே எடுத்திருக்கேன். ஸோ இது அவ்வளோக்கா நான் வந்து கையில தூக்க மாட்டேன். பிகாஸ் டாக்ஸ் வெளியே இருக்கிறனால அவங்க என்னை கடிச்சிருவாங்க, இல்லை முயலை கடிச்சிருங்கிற ஒரு பயத்தில் வந்து நான் வந்து தூக்கறதில்ல. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் வளர்த்துற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா அதுக்கு ஒரு பேர் வச்சு ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, இந்த ரேபிட் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அதனால இதுக்கு நீட்டாக ஃபீடெல்லாம் கொடுத்து தண்ணியெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கேஜ் போய்க்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் ரேபிட் தான், இதுவும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த கேஜில் இருக்க ஃபீமேல் ரேபிட்டுக்கும் நம்ம ஃபீடு வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ இது கொஞ்சம் லாஸ்ட் வீக்லேருந்தே டிஸ்டர்ப்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 7 days பேக் தான் வந்து இதோட குட்டியெல்லாம் வந்து நம்ம கொடுத்தோம், பெட் ஷாப்புக்கு வந்து மூவ் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதனால இது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து எப்பவுமே முயல் வந்து டிஸ்டர்ப் ஆகும், குட்டியெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கப்புறம் பழகிரும், செகண்ட் ட்ரிப்லேருந்து பார்த்தீங்கன்னா பழகிரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆண் முயல். ஸோ ஆண் முயலும் வந்து சாப்பிட்ருக்கு. இதுக்கும் வந்து நீட்டாக கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபீடு கொடுத்து தண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த முயலும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஆண்முயல் தான். மோஸ்ட்டாக ஒரு சில ஆண்முயல்லாம் கொஞ்சம் ரூடாக இருக்கும். பட் இந்த ஆண்முயல் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஆண்முயல் தான். ஸோ நல்ல ப்ரீடிங் ஸ்டாக் தான் இந்த முயலும், சோவியத் சின்சிலா ப்ரீடு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கோழியோட கூண்டுக்கு வந்துட்டோம். ஸோ கோழி கூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரம் தான் சொன்னேன்னா, ஆல்ரெடி உள்ளே இருந்த ட்ரம்மை வந்து நான் இந்த வீக் வந்து வெளியே வச்சுட்டு அதில் செடி வச்சுட்டேன். ஸோ இந்த ட்ரம் வந்து எங்கள் வீட்டில் ஒரு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, கட்டட வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ட்ரம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ட்ரம்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மண் உள்ளே ஃபுல்லாக மண் போட்டு, ஸோ ஒரு கிணல் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து விளையாடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்கிறதுக்காக செட் பண்ணி கொடுத்தேன். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுதுன்னா, கோழி உள்ளே போய் முட்டை வச்சுட்டு மண்ணில் விளையாடுது. பட் இருந்தாலும் கோழி வந்து முட்டை வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும்னு சொல்லி உள்ளே போய் முட்டை வச்சுக்குது கோழி. ஆல்ரெடி முட்டை வைக்கிறதுக்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப் வச்சுருக்கேன் நான். அதுலேயே கொஞ்சம் துணியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் நார்மலாக முட்டை வைக்கும். பட் ஆனால் இந்த கோழிக்கு என்னன்னு தெரியல, இந்த ட்ரம் வந்து ரொம்ப ப்ரௌன் கோழிக்கு ட்ரம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல். ட்ரம்மில் தான் வந்து முட்டை வச்சுட்ருக்கு. ஆல்மோஸ்ட் வச்சிருச்சு, இல்லை டெய்லியுமே முட்டை வைக்குது. ஒரு 7-8 முட்டைக்கு மேலே வந்து வச்சாச்சு, இந்த கோழி வந்து வச்சிருச்சு. ஸோ இது வந்து அடை வைக்க போகிறதில்ல, இந்த கோழிக்கு நான் அடை வைக்க போகிறதில்ல. பிளாக் கோழி இன்னும் முட்டை வைக்க ஆரம்பிக்கல. மேபி ஒரு 1 or 2 weeks கழிச்சு பிளாக் கோழி வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கடகநாத் இருக்குள்ள அந்த மாதிரியான ஜீன் இருக்கக்கூடிய ஒரு கோழி. இதுவும் வந்து ஃபுல்லாக மூஞ்சியெல்லாம் ஆல்மோஸ்ட் பிளாக்காக தான் இருக்கும், மூஞ்சி காலெல்லாம் பிளாக்காக தான் இருக்கும். இதோட அம்மா வந்து ஃபுல்லாகவே பிளாக்காக தான் இருக்கும். நல்ல ஒரு கருஞ்சாதி கோழின்னு சொல்லுவாங்க, கருஞ்சாதி பெருவிட கோழி அதெல்லாம். ஓகே, இந்த கோழியும் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு. மோஸ்ட்டாக இந்த 2 கோழி கொத்திக்கும். பட் ஆனால் இந்த 2 கோழியும் வந்து ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக் வந்து புது அப்டேட் யார் வந்திருக்காங்கன்னு நான் சொல்லி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பறிச்சிருச்சு. நம்ம அடை வச்சுருந்தோம் ரூமில் வந்து 2 கோழி அடை வச்சுருந்தோம். ஸோ அந்த கோழி பார்த்தீங்கன்னா இப்போ குஞ்சு பறிச்சிருச்சு. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் வந்து 15 முட்டை வச்சுருந்துருக்கேன் அடைக்கு. நான் 14 நினச்சேன். 15 முட்டை அடை வச்சுருந்துருக்கேன். அந்த 15 முட்டையில் எனக்கு வெறும் 7 குஞ்சு தான் வந்துச்சு. மித்த முட்டை எல்லாமே வந்து ஸ்பாயில்ட் ஆயிடுச்சு.
பார்த்தீங்க ஏன்னா 2 கோழியுமே வந்து ட்வின் சிஸ்டர்ஸ். இந்த 2 கோழியும் வந்து ஒரே ஒரே நாள் பறிச்ச கோழி தான். அந்த அம்மா கோழிகளே வந்து ஒட்டுக்காவே தான் இருக்கும். எப்பவுமே ஒண்ணு இல்லாட்டி இன்னொன்னு கத்த ஆரம்பிச்சுரும். அந்த மாரி எப்பவுமே ஒற்றுமையா தான் இருக்கும். ஸோ குஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா, ஒரே நாள் தான் பறிச்சிருக்கு 2மே. ஒரே நாள் தான் முட்டை வச்சுச்சு. ஸோ ஒரே ஒரே நாள் தான் நம்ம அடை வச்சோம். அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு. ஒரு கோழி பார்த்தீங்கன்னா 3 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னொரு கோழி பார்த்தீங்கன்னா 4 குஞ்சு பொரிச்சிருக்கு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. நானே இந்த அடைய ஒரு 3 டேஸ் 4 டேஸ்லயே கலச்சிடலான்னே பார்த்தேன். அவ்ளோ வெயிலு. நம்மனாலயே ஃபேன் இல்லாம இருக்க முடியல. ஸோ இந்த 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 7 குஞ்சு பறிச்சதே வந்து பெரிய விஷயம். இந்த கோழி பறிச்சதே ரொம்ப பெரிய விஷயம். ஓகே. அந்த கோழிய வந்து நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆக்சுவலா நான் லாஸ்ட் ட்ரிப் இதோட முட்டையெல்லாம் வேற கோழிக்கு வச்சனால இதுக்கு அடையே வைக்கல. சும்மா அடைப்படுத்திட்டே இருந்துச்சு. ஒரு 1 மந்த் அடை சவுண்டு போட்டுட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஏங்கி போயிரும்ன்னு சொல்லி தான் இந்த தடவ நான் அடை வச்சேன். அதுவும் அதனால தான் கம்மியான முட்டையும் வச்சேன். எனக்கு தெரியும் ஆக்சுவலா இந்த வெயிலுக்கு வந்து அவ்வளோக்கு குஞ்சுக பறிக்காதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம கோழிய கஷ்டப்படுத்த வேண்டாங்கிறதுக்காக தான் ஒரு அளவளவா 7 முட்டை அந்த மாரி வச்சேன். இல்லைன்னா நார்மலா பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய முட்டை வந்து 15 முட்டை பக்கமே ஒரு கோழிக்கு வைப்பேன். ஸோ இங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஸ்பாயில்டான முட்டையெல்லாம் இருக்குல்ல, அத வந்து நம்ம சம்டைம் அதில சிக்கு இருக்கும். அதனால மெதுவா அத வந்து உடைச்சு பார்க்கணும். இது ஏன் நான் வந்து பக்கத்துல கை வச்சு உடைக்கலைன்னா, லாஸ்ட் ட்ரிப் கையில வச்சு உடைச்சேன். இதுல வந்து காத்து கேஸ் வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்படியே டப்புன்னு என் மூஞ்சில தெறிச்சிருச்சு. அது வந்து பயங்கர ஸ்மெல்லா இருக்கும். ஒரு மாரி பேட் ஸ்மெல்லா இருக்கும். அது வந்து நம்ம மேல பட்டுச்சுன்னா வாமிட் வர ஆரம்பிச்சுரும். ஸோ அதனால நான் ஒரு ஸ்டிக் எடுத்து அதில இது பண்ணேன். ஸோ 2 முட்டையில பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குஞ்சுகள் இருந்துச்சு. பட் அதுக்கு உயிர் இல்ல. அந்த குஞ்சுகள் வந்து சரியா டெவலப் ஆகல. மித்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா, சுத்தமாவே அதில வந்து கரு உருவாகவே இல்ல அந்த முட்டைகளெல்லாம். சரி இட்ஸ் ஓகே. இது குட் ஸ்டார்ட். நம்ம நெக்ஸ்ட் இந்த குளிர் காலத்துலயும், மழை காலத்துலயும் அடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 100% கிடைக்கும். லாஸ்ட் ட்ரிப் எனக்கு 100% ரிசல்ட் கிடைச்சுச்சு. இந்த தடவ வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறனால வந்து 100% ரிசல்ட் கிடைக்கல. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை எல்லாமே ஃபுல்லா நம்ம உடைச்சு இந்த முட்டைய வந்து நீங்க கோழிக்கு குடுத்துறக்கூடாது. இந்த முட்டையோட ஓடு இருக்குல்ல, இது வேற எந்த கோழிக்கும் குடுத்துறக்கூடாது. அது வந்து ஒரு நெகட்டிவ் சைன் வந்து கோழிக்கிட்ட கொண்டு வரும். நாய்க்கும் குடுத்துறக்கூடாது. ஸோ நாய் குட்டி போடும்போது நாய்க்கு அபார்ஷன் ஆகுறது, கரு கலையிறது அந்த மாரியான விஷயங்கள இந்த மாரி முட்டைகள்லாம் சாப்பிட்டுச்சுன்னா ஆகும். இது வந்து சயின்டிஃபிக்கா சொன்னது. ஸோ பார்த்தீங்கன்னா, இந்த முட்டைய நீங்க வந்து ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணிறணும். ஏதாச்சும் குப்பை தொட்டியில போய் போட்டுருங்க. இல்லைன்னா மண்ணுல போட்டு புதைச்சிருங்க. நாயெல்லாம் எதுவும் நக்க விட்றாதீங்க. கோழியோ, நாயோ எதுவும் சாப்பிட விட்றாதீங்க. ஸோ நம்ம நாய்க்குட்டிகள பார்க்கலாம். ஸோ நாய்க்குட்டிகள்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீராவும், டாமும் வந்து காலிஃப்ளவர் இலையெல்லாம் எடுத்துட்டு, முயலுக்கு நான் வச்சு வாங்கிட்டு வந்த காலிஃப்ளவர் இலையெல்லாம் எடுத்து ஜாலியா விளையாண்டு சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் ரொம்ப பிடிக்கும். சப்போட்டா, அ வாட்டர்மெலன்லாம் ரொம்பவே பிடிக்கும். கேரட் குடுத்தீங்கனாலும் ஃபுல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் நல்லாவே சாப்பிடும் இந்த டாக்ஸ் எல்லாம். ஸோ அப்பப்போ கொஞ்சம் ரேபிட்டுக்கு கொண்டு வர புல்லு, இல்ல இலை ஏதாச்சும் எடுத்து சும்மா விளையாண்டுட்டு இருப்பாங்க. சாப்பிடுற மாரி விளையாண்டுட்டு பிச்சு பிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இவங்க 2 பேரும் கூடயே ஜாராவும் இருக்கா. ஜாராவும் வந்து அவர் முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுருக்கா. ஸோ யூவிங்கிற டாக் வந்து கீழ குட்டி போட்டிருக்குல்ல. ஸோ அது வந்து கீழ இருக்கு. எங்களோட ஹால்ல வந்து நாங்க வச்சிருக்கோம். பிகாஸ் அதுக்கு வந்து நம்ம 24 ஹவர்ஸும் வந்து குட்டி இருக்கிறனால ஏதாவது ஹெல்ப் வேணும். இல்ல பால் சாப்பாடு வந்து அதுக்கு 3 டைம் சாப்பாடு குடுத்துட்டுருக்கோம் குட்டி இருக்கிறனால. அதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் வேணுங்கிறதுக்காக அத நம்ம எப்பவுமே வந்து வீட்டுக்குள்ள பக்கத்திலேயே வச்சிருப்போம். அதுக்கு ஃபேனும் வந்து போட்டிருக்கணும். ஏன்னா குட்டி போட்டிருக்கனால உடம்பு ரொம்பவே ஹீட்டா இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து அதுக்கு ஃபேன் எப்பவுமே வேணும். ஸோ 24 ஹவர்ஸ் வந்து ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக நாங்க அத கீழ ஹால்ல கொண்டு போய் கொஞ்சம் கூலிங்கா இருக்கும் எங்க ஹாலு. அதனால நாங்க அங்க போய் போட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா, சாரா வந்துட்டா. சாராவோட உடம்புல நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா, குட்டி குட்டியா பபிள்ஸ் மாரி வந்திருக்கு. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பியூர் பெட் வந்து நான் இந்த தடவ வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட்ல வந்து ஏதோ டிஃபால்ட் இருக்கு. நான் அத போய் பெட் ஷாப்ல கேட்டேன். அவங்க வந்து டோல் ஃப்ரீ நம்பர் வச்சு அந்த பியூர் பெட் கிட்ட நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ப்ராடக்ட் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நம்ம மண்டே தான் நான் வந்து இன்னும் அதைய டோல் ஃப்ரீ நம்பர் எடுத்து அதுக்கு கால் பண்ணி நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். பிகாஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட்ட குடுத்தா தான் அந்த பியூர் பெட்டுங்கிற டாக் ஃபுட்ட குடுத்தா மட்டும் தான் டாக்க்கு இந்த மாரி ஸ்கின் அலர்ஜி வருது. அப்படி இல்லைன்னா ஸ்கின் வந்து நார்மலா இருக்கு. ஸோ எல்லா டாக்குமே வந்து லைட்டா இந்த மாரி வந்துச்சு. பட் ஆனா மீராக்கு வந்து சாராக்கும், மீராக்கும் வந்து நல்லாவே கொஞ்சம் எஃபெக்ட் ஜாஸ்தியாவே இருக்கு. பார்க்கலாம். நம்ம போய் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி, இது நான் வந்து என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். எப்படி ப்ராசஸ் பண்றாங்கன்னு சொல்லி நான் பார்க்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா, டெய்லி காலையில இப்படித்தான். காலையில எந்திரிச்சோனவே உங்களுக்கு 3 மேரிகோல்டு பிஸ்கெட்டும், 1 டம்ளர் பாலும் வந்து எல்லா டாக்குமே குடுத்துட்டேன். டாய்லெட்லாம் போக வச்சு எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இப்படி அவுத்து விட்டுருவேன். எல்லா டாக் மேக்ஸிமம் மேல் டாக் வந்து நான் கட்டி வச்சிருப்பேன். அவுத்து விட்டுருவேன். ஃப்ரீயா விளையாடும். ஸோ குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. ஸோ குட்டிகள்லாம் ஆல்மோஸ்ட் தவழ ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி கொஞ்ச நேரம் டெர்ரஸ்ல கொண்டாந்து அந்த கிரிப் கிடைக்கிறதுக்காக டெர்ரஸ்ல நடக்க வச்சுட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் விளையாடுவோம் அது கூட. அந்த மாரிலாம் பண்ணிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா, குட்டிகள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாயிருச்சு. இன்னும் ஃபுல்லா நடக்க ஆரம்பிக்கல. இப்ப தான் தவழுது. ஒரு 4, 5 ஸ்டெப் எடுத்து வச்சு கீழ கீழ படுத்துக்கும். அந்த மாரி தான் வந்து இருக்கு. ஸோ அந்த கால் கூச்சமெல்லாம் போறக்காக அதை வந்து இப்ப டெர்ரஸ்ல வச்சு நாங்க வச்சுட்டுருக்கோம். ஸோ 1 வீக் நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஓட ஆரம்பிச்சுருவாங்க. இவனா குலைக்குது அப்பப்போ ஒவ்வொரு குட்டி வந்து நல்லா கிளியரா குலைக்குது.
அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும். ஸோ இந்த குட்டியெல்லாம் வேணும்னாலும் எனக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள்.